கால மாற்றத்துக்கு ஏற்ப சளி, வறட்டு, இருமல் இதெல்லாம் வர்றது சகஜமான விஷயம்தான். ஆனா இதுக்கெல்லாம் மருந்து மாத்திரை அப்படின்னு சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னு வச்சீங்க, உங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியே இல்லாம போயிடும். சரி, அப்ப அதுக்கு என்னதான் செய்யலாம்? சளி, இருமல் இதெல்லாம் போறதுக்கு நம்ம வீட்டிலேயே மருந்து இருக்கு. அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். சளி, வறட்டு, இருமல் இதெல்லாம் போறதுக்கு ஒரு கஷாயம் செஞ்சு குடிச்சா போதும். இதுக்கு என்னென்ன தேவை? மிளகு 1 ஸ்பூன், துளசி ஒரு 10 இலைகள், ஜீரகம் ஒரு 1/2 ஸ்பூன், மல்லி ஒரு 1/2 ஸ்பூன், கற்பூரவல்லி இலை. இது கிடைக்கலன்னா ஓமம் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். கற்பூரவல்லி இலையா இருந்தா ஒரு 5, சர்க்கரை தேவையான அளவு, தண்ணீர் 1 டம்ளர். இதை எப்படி தயார் பண்றது? முதல்ல அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சு ஓரளவுக்கு அந்த பாத்திரம் சூடான உடனே 1 ஸ்பூன் மிளகு, அப்புறம் 1/2 ஸ்பூன் ஜீரகம், அடுத்தது 1/2 ஸ்பூன் மல்லி, இந்த 3ஐயும் அந்த பாத்திரத்துல போட்டு லேசா வறுத்துக்கணும். வறுக்கும் போதே பாத்தீங்கன்னா நல்ல வாசனை வரும். நல்லா வறுத்து முடிஞ்சதுக்கு அப்புறமா 1 கப் தண்ணிய இந்த பாத்திரத்துல ஊத்தி, தண்ணி சூடான உடனே அதுல எடுத்து வச்சிருக்கிற துளசி இலை, கற்பூரவல்லி இலை எல்லாத்தையும் இப்படி போடணும். இப்ப தீய லேசா வச்சு நல்லா கொதிக்க விடணும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்ச உடனே அதோட நிறம்லாம் டிகாஷன் மாதிரி மாறி இருக்கும். இப்ப அடுப்ப அணைச்சிட்டு இந்த கஷாயத்தை வடிகட்டணும். இந்த பானம் குடிக்கிற சூட்டுக்கு வந்த உடனே அதுல சுவைக்காக சர்க்கரை இல்லைன்னா பனங்கள் கண்டு ஏதாவது ஒண்ண சேர்த்துக்கணும். இத ஒரு 1/2 டம்ளர் வீதம் ஒரு நாளைக்கு 3 வேளை குடிச்சா போதும். சளி, வறட்டு, இருமல், உடம்புல தேங்கி இருக்கிற நெஞ்சு சளி எல்லாம் வெளில வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க.